අපේ රටේ கல்வி தொடர்பான சட்டகத்தில் காணப்படுகின்ற விடயமாக காணப்படுகின்றது. 8 வருடங்களுக்கு ஒரு முறை கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படுதல் வேண்டும். 2023 ஆண்டு பாட விதானங்களானது மறுசீரமைப்பு செய்யப்படுதல் வேண்டும். ஆனால் 2023 ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட நிலைமையின் அடிப்படையில் அது மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அதன் பிற்பாடு அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலேயே தேசிய மக்கள் சக்தியில் கல்வி முறையானது தொழில்நுட்பத்துடன் கொண்டு செல்லப்படுதல் வேண்டும். பிள்ளை ஒவ்வொரு நாளும் இச்சைப்படுதல் வேண்டும். இந்த முறைமை பிள்ளைகளுக்கிடையே கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பது தொடர்பாக நாங்களும் அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கின்றோம். ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் லைஃப் ஆகிய நாம் முழு நாட்டுக்கும் இனிய புத்தாண்டாக அமைய வாழ்த்துகிறோம். நாங்கள் எதிர்கட்சியில் இருந்து கொண்டு தொடர்பாக எதிர்ப்பை வெளியிடுவது உண்மையிலேயே பொருத்தமற்றதாகும். எதிர்கட்சியில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் காணப்படுகின்றார்கள். எல்லோரும் சமகி பலவேகையில் இருக்கின்ற கருத்துக்களை கொண்டவர்கள் அல்ல. ஆனால் இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக சமகி ஜன பலவேகைய தனது ஆதரவை வழங்கும் ஒரு இயக்கமாக இருக்கின்றது. இறந்த காலத்தில் இருந்து நாங்கள் அதனை செய்திருக்கின்றோம். 79ஆம் ஆண்டு அந்த ஒயிட் பேப்பர் கொண்டு வரப்படும் போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிற அந்த ஒயிட் பேப்பரை கொண்டு வரும் போது 80ஆம் ஆண்டு பல்கலைக்கழக மாணவர்களை பாதித்து கொண்டு வந்ததை நிறுத்தியது யார்? நாங்கள் 80ஆம் ஆண்டு அதனை கொண்டு வந்திருந்தோம் என்றால் தற்போது 40 வருடங்கள் நிறைவடைந்திருக்கும். எங்களுக்கு பின்னர் தான் தென்கொரியாவால் அது குறித்த கல்வி மறுசீரமைப்பை மேற்கொண்டிருந்தது. 40 வருடங்களுக்கு முன்னர் இந்த கல்வி மறுசீரமைப்பாக மேற்கொள்ளப்பட்டிருந்தால் நாங்கள் தென்கொரியாவை விட கல்வியில் முன்னேறியிருக்கலாம். ஆனால் அதனை செய்ய அவர்கள் இடமளிக்கவில்லை. அவ்வாறு செய்ய விடாத நபர்கள் தான் தற்போது ஆளுங்கட்சியில் இருக்கின்றார்கள். உங்களுக்கு இந்த சமதியை தொடர வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே கௌரவ சபாநாயகர்களே, நாங்கள் அனைவரும் இணங்குகின்றோம். யாரும் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை. நாடு முழுவதும் தற்போது ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்கின்றன. இதனை மேற்கொள்ளுமாறு அவர்கள் கோருகின்றார்கள். யார் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டவர்கள் தேடி பார்க்கும் போது ஆளுங்கட்சியில் தொடர்புபட்ட நபர்கள் இருக்கின்றார்கள். தலைமை வகிப்பவர்களாக இருக்கின்றார்கள்.